Hello my dear brothers and sisters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா இதாங்க, இந்த இன்ஹேலர் தான். நம்ம ஆஸ்மாக்கு வீசிங் யூஸ் பண்ணுற இன்ஹேலர். இது எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது, இதில் இருக்கக்கூடிய மெடிசன் வந்து 100% நமக்கு எப்படி கிடைக்கிற மாதிரி செய்கிறது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் யூஸ் பண்ணுற டெக்னிக் தப்பாக இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த இன்ஹேலர் இருக்கக்கூடிய மெடிசனில் 60% தான் உங்களுக்கு நுரையீரலுக்கு போய் சேரும். மிச்சம் 40% வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா வந்து ஒரு பேப்பராக நம்ம வாய் மூலமாக வந்து நுரையீரலுக்குள்ள போகிறதுனால இதை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். ஸோ எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது, இதோட 100% பெனிஃபிட் எப்படி எடுத்துக்கிறன்றது நம்ம பார்ப்போம். நிறைய வீடியோ பார்த்துட்டு இங்கிலீஷ்லலாம் இருக்கும், பட் அதை யூஸ் பண்ணுற எப்படி சொல்லுவாங்க, பட் ரீசன் சொல்ல மாட்டாங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும். பட் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏன் அதை செய்யணுன்ற காரணத்தோடு நம்ம இந்த வீடியோவை இன்றைக்கி பார்ப்போம். வந்து வீடியோ போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் அமைக்கி ஆல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். இதை யூஸ் பண்ணுறது எப்படி பார்த்தா ஒரு 8 சிம்பிள் ஸ்டெப்னு வச்சுங்களேன். ஃபாஸ்ட்டாக பார்த்துலாம். என்னென்னு ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, இன்ஹேலர் எப்படின்னா இதுக்கு ஒரு கேப் இருக்குது. இதுதான் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறப்போ இதுக்கு கேனிஸ்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேப்பை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து ரிமூவ் பண்ணிடணும். முதல்ல இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப், ரிமூவிங் இந்த கேப். ரெண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஹேலரை வந்து ஷேக் பண்ணணும். நல்லா ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி நல்ல ஒரு 5 செகண்ட்ஸ் அல்லது ஒரு 10 செகண்ட்ஸ் இப்படி நல்லா ஷேக் பண்ணணும். ஏன் ஷேக் பண்ணணும்னா, மெடிசனோட சேர்ந்து ப்ரொப்பல்லண்ட்டு சொல்லக்கூடிய ஒரு இன்க்ரீடியண்ட் இருக்கும். இதோட சேர்ந்து ப்ரொப்பல்லண்ட்டோட வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மெடிசனை வந்து நுரையீரல் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறது தான் ப்ரொப்பல்லண்ட்டோட முக்கியமான வேலை. நீங்கள் உள்ளே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்மா இன்ஹேலர் யூஸ் பண்ணிங்கன்னா சால்புட்டமால் இருக்கும். சால்புட்டமால் தான் உங்களை நுரையீரலில் விரித்து உங்களுக்கு வந்து சுவாசத்தை ஈஸியாகுது. பட் வெறும் சால்புட்டமால் மட்டும் இருந்ததுன்னா அது நுரையீரல் வரைக்கும் போகாது, ட்ராவல் ஆகாது. இந்த வாயில் அடிக்கிறது உள்ள வரைக்கும் ட்ராவல் ஆகாது. இந்த ப்ரொப்பல்லண்ட்டுன்னு ஒன்று, ப்ரொப்பல்லண்ட் பார்த்திங்கன்னா அதில் சிஎஃப்சின்னு முன்னாடி பார்த்திங்கன்னா சிஎஃப்சின்னு யூஸ் பண்ணணும். அதாவது குளோரோ ஃப்ளோரோ கார்பன் சொல்லிட்டு அது வந்து ஓசோன் லேயரை வந்து டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு அது இல்லாமல் மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னு புது இது வந்தாலும் ஹெச்எஃப்ஏன்னு சொல்லக்கூடிய ஹைட்ரோ ஃப்ளூரோ அல்கேன்னு சொல்லக்கூடிய ப்ரொப்பலண்ட்டை யூஸ் பண்ணி இப்போ எல்லா இன்ஹேலரும் தயாரிக்கிறாங்க. அதோட மெயின் ஃபங்க்ஷனே, ப்ரொப்பலண்ட்டோட மெயின் ஃபங்க்ஷனே அந்த மெடிசனை வந்து நீங்கள் வாயில் அடிக்கக்கூடிய மெடிசனை நுரையீரலோட அடிப்பகுதி வரைக்கும் கடத்திட்டு போகிறது தான் இந்த ப்ரொப்பலண்ட்டோட முக்கியமான வேலையே. அதனால் அது ப்ரொப்பலண்ட்டும் மெடிசனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்காண்டி ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து நல்லா ஷேக் பண்ணுங்கள். இது ஸ்டெப் 2. ஸ்டெப் 3 பார்த்தீங்கன்னா, பொசிஷன் எப்படி உட்காருன்ற பொசிஷன். ஒன்று உட்காந்துருக்கணும் அல்லது நிற்கணும். இருந்தாலும் நம்ம ஸ்ட்ரைட் பொசிஷனில் உட்காந்துருக்கணும். நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்கணும். தலையை லைட்டாக டில்ட் பண்ணிக்கணும். லைட்டாக எப்படி டில்ட் மேலாப்பில் அப்படி டில்ட் பண்ணிக்கணும். ஏன் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து டில்ட் பண்ணணும்னா, நுரையீரலோட வைட்டல் கெப்பாசிட்டி, லங்ஸோட வைட்டல் கெப்பாசிட்டி சொல்லுவாங்க, ஒன்றில் கொள்ளளவு தான். அது வந்து கூடும், இன்க்ரீஸ் ஆகும். அப்போ வந்து மெடிசன் என்ன ஆகும்னா, நுரையீரல் அடிப்பகுதி வரைக்கும், நுரையீரலில் எல்லா பகுதிக்கும், நுரையீரலோட எல்லா பகுதிக்கும் வந்து மெடிசன் வந்து போகும். ப்ராப்பராக விரித்து கொடுக்கும் நம்ம அடிக்கிற அந்த மெடிசன். ஸோ அதனால் நேராக உட்காந்துக்கணும். ஸோ கொள்ளளவு கூடுது, மெடிசனும் அடிப்பகுதி வரைக்கும் போகுது. தலையை லைட்டாக இப்படி டில்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன் தலையை டில்ட் பண்ணணும்னா, நீங்கள் அடிக்கிறது வாயில் அடிக்கிறீங்க, தொண்டைக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சுவாச பாதை வந்து நுரையீரலுக்குள்ளே போகும். உணவு பாதைன்னு சொல்லக்கூடிய ஈசோஃபேகஸ் வந்து உணவு குழலில் போகும். ஸோ தலையை டைட்டாக டில்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நீங்கள் இன்ஹேல் பண்ணக்கூடிய மெடிசன் டேரெக்டாக அந்த சுவாச பாதை மூலமாக நுரையீரலுக்குள்ளே அடிப்பகுதி வரைக்கும் போகும். அதுக்காண்டி ஸ்ட்ரைட்டாக உட்காந்து இப்படி தலையை லைட்டாக டில்ட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஸ்டெப் 3. அடுத்து வந்து ஸ்டெப் 4 என்ன பார்த்தீங்கன்னா, ப்ரீத் அவுட் பண்ணணும். ஜஸ்ட்டு இன்ஹேலர் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் திரும்பி உங்களால் வாய் மூலமாக எவ்வளவு ப்ரீத் அவுட் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரீத் அவுட் பண்ணிடணும். ஸோ தட் நுரையீரலில் எம்டி பண்ணிக்கலாம். எம்டி ஆகி ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கும் நுரையீரலில். அப்போ நீங்கள் அடிக்கக்கூடிய மெடிசன் வந்து ஃப்ரீ ஸ்பேஸில் எல்லாம் ஆக்குப்பை ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 100% பெனிஃபிட்டை கொடுக்கும் இந்த அடிக்கக்கூடிய மெடிசன். ஜஸ்ட்டு இன்னும் ஹோல்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எப்படி வசதியாக அப்படி ஹோல்ட் பண்ணிக்கங்க. வாயில் வச்சு டைட்டாக பல்லு கடையில் வச்சு பிடிச்சிக்கணும். இப்படி, அதாவது இந்த மாதிரி பல்லு கடையில் வச்சு பிடிச்சி நல்ல வாயை மூடிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அடிக்கக்கூடிய மெடிசன் வந்து வேஸ்ட் ஆகாமல் நுரையீரலுக்குள்ளே ஃபுல்லாக போகும். இப்போ பிடிச்சிக்கிறீங்க, கேப்பே இல்லாமல் நல்லா வாயை முடிக்கணும் நீங்கள். அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் வந்து அடிக்கக்கூடிய மெடிசன் வந்து நுரையீரலுக்குள்ளே ஃபுல்லாக போகும், 100% உங்களுக்கு போகும். 5வது ஸ்டெப்பு. 5th ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூடினதுக்கப்புறம் ஜஸ்ட்டு மேலே இருக்க கெனிஸ்டரை வந்து ப்ரெஸ் பண்ணுறீங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இன்ஹேல் பண்ணணும். 6வது ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஹேல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம்
ஜஸ்ட்டு இதை வந்து வெளியில் எடுத்துகிட்டு ஹோல்டு பண்ணணும். ப்ரீத்தை வந்து ஹோல்டு பண்ணணும். மெடிசனை உள்ளே இன்ஹேல் பண்ணியிருப்பீங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து 5 செகண்ட்லேருந்து 10 செகண்ட் வரைக்கும் ஹோல்டு பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஹோல்ட் பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீத் அவுட் பண்ணிக்கலாம். ஸ்டெப் நம்பர் 7 என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு தடவையும் இந்த மாதிரி அடித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வாயை வந்து நல்லா தொண்டை வரைக்கும் ரின்ஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக நீங்கள் ஸ்டீராய்டு வகையை சேர்ந்த இன்ஹேலர் யூஸ் பண்ணுறீங்க, எனி இன்ஹேலர்னு வச்சுக்கிங்களேன். நான் குறிப்பாக ஸ்டீராய்டு சொல்கிறேன், பட் இன் பர்டிகுலர் ஸ்டீராய்டு சொல்கிறேன். பட் எனி இன்ஹேலர் நீங்கள் வந்து வாயை வந்து நல்ல ஒரு வார்ம் வாட்டரில் கம்ப்ளீட்டாக வந்து ரின்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒவ்வொரு பீரியடில் டெய்லி அடிக்கும்போது வந்து இது வாயிலையோ தொண்டையிலையோ வந்து சைடு எஃபெக்டை கொடுக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காண்டி நல்ல வார்ம் வாட்டர் வச்சு ஒரு ரின்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இது ஸ்டெப் வந்து 7. ஸ்டெப் 8 வந்து நீங்கள் 2வது டோஸுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ் to 1 minute வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் 2வது பஃப் அடிக்கலாம். இந்த சேம் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி இந்த கேப்பை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு பாக்ஸில் வச்சுருங்க. இந்த மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து இன்ஹேலர் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து ட்ரக்கு வேஸ்ட் ஆகாமல் 100% நம்ம நுரையீரலுக்குள்ளே போகும். அதுக்குண்டான பயனை கொடுக்கும். ஆஸ்மா அட்டாக்லேருந்து இமீடியட்டாக நமக்கு ஒரு ரிலீஃபாக கொடுக்கும். ஓகே மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இன்றைக்கி டாக்டர் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஆஸ்மாட்டிக் பேஷண்ட் இருப்பாங்க, ரெகுலராக இன்ஹேலர் யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல இன்ஃபர்மேட்டிவ் டாப்பிக்கோட சந்திக்கிறேன். பை ஃப்ரம்